Hi guys, welcome to my channel. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஆம்ரெஸ்ட் வந்து நம்ம NISSAN Magnite வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து BMW டைப் ஆம்ரெஸ்ட். ஸோ இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது மற்ற ஆம்ரெஸ்ட்டை விட. ஸோ ஐ ஜஸ்ட் சூஸ் திஸ். ஸோ இது வந்து ஓப்பன் வந்து இப்படி பண்ணுவோம். ஸோ ஒரு கேபிள் வந்து தந்திருக்காங்க. பிகாஸ் வந்து இதில் வந்து 6 சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ பேக் சைட் 4 இருக்குது, ஃப்ரண்ட்டில் வந்து 2 சார்ஜிங் போர்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து இப்போ காட்டுறேன். ஸோ இங்கே வந்து இருக்குது. இது ரெண்டு சார்ஜ் போடுறது. இது வந்து நம்ம 12 வோல்ட் சப்ளைலேருந்து நம்ம இங்கே கனெக்ட் பண்ணிட்டோம்னா இங்கே ரெண்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேக் சைடு வந்து ரெண்டு வந்து 4 சார்ஜிங் போர்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ டோட்டல் 6 வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் இங்கே வந்து ஒரு கப் ஹோல்டர் வந்து இருக்குது. ஸோ திஸ் காஸ்ட் அரௌண்ட் வந்து 2200 ஆச்சு. நான் இது வந்து காரில் வந்து ஃபிட் பண்ணேன். ஸோ ஆன்லைனில் வந்து அவைலபிள். இட் காஸ்ட் அரௌண்ட் 2000 சம்திங் இட் காஸ்ட். ஸோ ஆன்லைன் வாங்குறவங்க ஆன்லைன் வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து க்ரோம் ஃபினிஷ் வருது, பட் இதில் வுட்டன் ஃபினிஷும் இருக்குது. ஸோ இந்த கலரில் வந்து பிளாக் ஸ்டிச்சு நான் சூஸ் பண்ணேன். ஸோ ஆல் ஓவர் என் கார் வந்து ஃபுல் இன்டீரியர் பிளாக்கு. ஸோ இதில் வந்து பீச் கலரு இருக்குது. ஸோ பிளாக் வித் ரெட் ஸ்டிச்சும் இருக்குது. ஸோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு வந்து நீட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்குது ஹேண்டில் பண்ண. ஓகே. ஸோ முன்னாடி வந்து ஆம்ரெஸ்ட் இல்லாமல் லாங் ட்ரைவ்லாம் போகும்போது சம்டைம்ஸ் வந்து கை வந்து பெயின் எடுக்கும், இல்லைனா நம்ம ரெஸ்ட் எங்கேயும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ நான் இது வந்து ஃபிட் பண்ணேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இட் ரியலி வர்த் வென் கம்பேர்ட் டு அதர் ஆம்ரெஸ்ட். இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக லைக் பெஸ்ட் ப்ரைஸுக்கு வர்த்தாக இருக்குது. ஸோ லைக் I choose this. So I recommend to go this armrest. So thanks guys for watching my video.